நான் வந்து இங்க உயிரியலாளரா இங்க வேலை பார்க்குறேன். எங்கன்னா வனத்துறையில இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை டைகர் ரிசர்வ் அப்படின்னு சொல்ற ஒரு டிவிஷன். ஸோ இங்கே ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து இன்குபேஷன் சென்டரில் ஒர்க் பண்ணுறேன். இன்குபேஷன் சென்டர்னா ரீசெண்டாக தமிழ்நாடு அரசாங்கத்தால் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக அந்தந்த பகுதியில் இருக்கிற உயிரினங்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினதுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம். ஸோ அதுதான் என்னோட வேலை. ஸோ இப்போ நீங்கள் அது அந்த நிகழ்ச்சிக்காக இங்கே வந்திருக்கிறதுல ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியும் கூட. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற பிளேஸ் வந்து செண்பகத்தோப்பு அப்படின்னு சொல்ற ஒரு குறிப்பிட்ட பகுதி தான். இவ்வளோ பெரிய எஸ்எம்டிஆர் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம்ன்ற இவ்வளோ பெரிய ஏரியாவில் நம்ம நின்றுட்டு இருக்கிறது ஒரு சின்ன பாட்டு, செண்பகத்தோப்புன்ற பாட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளுக்குள்ள வருது. ஸோ உங்களுக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாத்தையுமே பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி அப்படின்னா எல்லாத்தையுமே அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட பேர்த்த மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா அது எல்லாமே தொல்லை ஆயிடக்கூடாது, அங்க இருக்கிற வன உயிரினங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, நம்ம போய் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது அப்படின்றதான். இப்ப நடந்து வந்த பாதையை பாத்தீங்களா, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? காடாதான் இருந்திருக்கும். ஆமா, காடாதான் இருந்திருக்கும். நம்ம வந்து ஒத்தையடி பாதையில வந்து வந்துட்டு இருந்திருப்பாங்க ஆரம்பத்துல. ஆனா டெய்லியும் நிறைய பேர் வர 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 என்ன ஆயிடுச்சு, ஆமா அது ரொம்ப பெரிய பாதையா போயிருச்சு, அது துண்டாவும் மாறிடுச்சு. அது வந்து வன உயிரினங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க வந்திருக்கீங்கன்னா அதை பத்தி விழிப்புணர்வு